நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த ஷோ எங்கேயும் சமையல் வித் மீ கார்த்திக். டெய்லியும் நம்ம நிகழ்ச்சியில் 4 செக்மெண்ட் பார்த்துட்ருக்கோம். அது உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு பிடிச்சமான செக்மெண்ட்டு தான். ஸோ ஒவ்வொன்றுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சதுனால இன்றைக்கும் அதேமாதிரி அந்த 4 செக்மெண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த செக்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டு சமையல், இல்லத்தரசிகள் எப்படி சமைக்கிறாங்க, அவங்க டேலண்ட் என்ன அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா சமையல்.com, நம்ம நிகழ்ச்சியில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாதவங்க, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப தூரமாக இருக்குது, நான் எப்படிங்க வருது அப்படின்னு சில பேர்லாம் சொல்லுவாங்களே, அவங்களாம் லெட்டர் மூலியமாவோ இல்லை மெயில் மூலியமாவோ நம்ம நிகழ்ச்சிக்கு அனுப்பிச்சாங்கன்னா நாங்கள் அதை சமைச்சு காட்டுவோம். ஓகேவா? 3வது செஃப் சாய்ஸ். ஸ்டார் ஹோட்டலில் சமைக்கிறது, ரெஸ்டாரண்ட்டில் சமைக்கிறதெல்லாம் நம்ம வீட்டிலேயே சூப்பராக சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேரண்டியாக ஷெஃபெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதுதான் செஃப் சாய்ஸ். 4வது பாட்டி வைத்தியம். நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக அவங்க சின்ன வயசுலேருந்து எழுதி வச்சிருந்த நிறைய விஷயங்கள், டிப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்காக சொல்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதுதான் பாட்டி வைத்தியம். இந்த 4 செக்மெண்ட்டுமே உங்களுக்காகவே ஸ்பெஷலாக இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வாங்க ஷோ ஸ்டார்ட் பண்ணலாம். வணக்கம். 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 நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்லாம்? நல்லா ஜாலியாக போயிட்டு. நல்லா ஜாலியாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எத்தனை பேருக்கு, எத்தனை 50, எத்தனை 100 பேருக்கு சொல்லி கொடுத்தீங்க சாப்பாடு செய்யறது, பிரியாணி செய்யறதுலாம்? நம்ம நேர்களை எத்தனை பேர் பார்த்துருக்கணும் அத்தனை பேருக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஓ, பார்க்குற எல்லாருக்கும் நீங்கள் சொல்லி தருவீங்களா? எல்லாரும் பார்த்துட்டு தானே இருக்கிறேன். சரி, ஓகே ஓகே. ஸோ இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கு இந்த கருவேப்பிலை போட்ட ஒரு ஈரல் கிரேவி. கருவேப்பிலை வச்சு ஒரு ஈரல் கிரேவி. ஈரல் கிரேவி. ஓகே. சிக்கன் ஈரலா? இது சிக்கன். ஓகே. சிக்கன் ஈரல் வச்சு இன்னைக்கு கருவேப்பிலை வச்சு இன்னைக்கு ஒரு ட்ரை ஃப்ரை பண்ண போறீங்க. ஆமா. ஓகே. செமி கிரேவி. செமி கிரேவியா? டிஃபன் ஐட்டமா? ஆமா. அதாவது டிஃபனுக்கு தொட்டு சாப்பிட்ற ஐட்டமா? ஓகே. டிஃபனுக்கு தொட்டு சாப்பிட்ற ஐட்டம் ஒன்று ரெடி பண்ண போகிறாங்க. அது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சிக்கன் லிவர் ஃப்ரை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க, பார்க்கலாம். ஈரல், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு, தனியாத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, எண்ணெய், ஸ்பெஷல் மசாலா, நெய், கருவேப்பிலை, பட்டை, கிராம், ஏலக்காய், சோம்பு, புதினா, வெங்காயத்தாள், வெங்காயம். தேவையான பொருளை பார்த்தாச்சு. அடுத்து செய்முறை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ண போகிறீங்க மேடம்? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி இது ஹீட் ஆகி அப்புறம் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றணும். ஓகே, ரைட். ஸ்பெஷல் மசாலா நீங்களா என்ன அது? இது இந்த கருவேப்பிலை, பட்டை, கிராம், ஏலக்காய், கருவேப்பிலை, சோம்பு இதெல்லாம் அரைச்சது தான் இந்த பேஸ்ட். இதுல கொஞ்சம் பெப்பர் போட்டிருக்கேன். ஓகே. மறுபடியும் என்னென்ன போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்க கிளியரா. கருவேப்பிலை, பட்டை, கிராம், ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சது தான். ஓகே. ஃபர்ஸ்ட் நமக்கு இது வெங்காயத்தாள் இருக்கு இல்லையா, அதிന്റെ வெங்காயம் இது கட் பண்ணி தான் இது. ஓகே. இது கொஞ்சம் இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் போடுற ஆனியன்ல. ஆமா ஆமா ஆமா. நல்ல வேக வேண்டாம். இத இவ்வளவு போதும். ஆமா, கொஞ்சம் வறுத்தா போதும். ஜஸ்ட் ഒന്ന് வாடிய போதும். அப்புறம் சோம்பு. ஸோ ஆயில் ஆட் பண்ணி அந்த வெங்காயத்தாள் அதில் போட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் சோம்பு இதெல்லாம் போட்டோம். மிளகா இது ஒரு 1/4 ஸ்பூன் போதும். நம்ம பெப்பர் போட்டிருக்கேல்ல, இது மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், இந்த ஜிஞ்சர் கார்லிக். ஓகே. இது ஒரு 1/2 ஸ்பூன் போடணும். 1/2 ஸ்பூன் போடணும். கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன். இந்த மசாலா பவுடர்லாம் போட்டு நல்லா கறியக்கூடாது. இந்த டைமில் இந்த மாதிரி மஞ்சள் மேலே தூக்கி நிற்கிற டைமில் நம்ம இந்த ஈரல் போடணும். ஈரல்லாம் இப்படின்றதுக்குள்ள குக் ஆயிடும்ல, சீக்கிரம் குக் ஆகும். அதனால நம்ம டக்கு டக்குன்னு இதுல நிறைய அயன் இருக்கு. ஈரல்ல நிறைய இருக்கு. இப்போ பசங்களை அதில் ஒரு ஸ்மெல்லு பார்த்துட்டு சாப்பிட முடியல, அவர் சாப்பிட மாட்டேன். அப்போ அது நிறைய நம்மளும் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டு ஒரு லெமன் ஃபுல்லாக பிழிஞ்சிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வைக்கணும். வச்சுட்டு அது நல்லா வாஷ் பண்ணி அப்புறம் தான் இந்த மாதிரி கிளியர் ஆகிட்டு நல்ல கலரோடு கூடி கிடைக்கும். இல்லைங்க எப்பவுமே பிளட்டு வந்துட்டே இருக்கு. இனி இப்போ இது கொஞ்சம் மேடம் எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, நம்ம கடாயில ஆயில் ஆட் பண்ணிட்டு
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த வெங்காயம் ஆட் பண்ணுவோம், தக்காளி ஆட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா பவுடர் எல்லாமே போடுவோம். ஆனால் நீங்கள் வந்து ஆயில் ஹீட் பண்ணி கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மசாலாவும் போட்டீங்க, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அது இது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதுக்கப்புறம் லிவர் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணுறோம். இது எப்படி அந்த மசாலா அதில் நிற்கும்ன்றீங்களா? இப்போ இந்த கடாயில் மசாலையே இல்லையே. ஆமா, சிக்கன் எடுத்துச்சு, எல்லாம் எடுத்தாச்சு, லிவர் எல்லாம் വലിச்சு എടുത്തിടും இல்லையா, எல்லா மசாலையும் எடுத்துட்டு நம்ம போட்ட வெங்காயம் கூடி അതിന്റെയും കൂടി தண்ணி தூக்கி எடுத்திருக்கேன். ஓகே, இனி நம்ம நம்மளோட ஸ்பெஷல் மசாலா இது போடணும். இதுதான் இந்த கருவேப்பிலை. அதாவது இந்த கருவேப்பிலை நிறைய சத்து இருக்கு, பசங்களை சாப்பிட மாட்டேன், இந்த மாதிரி நிறைய அயன் இருக்கு அதில். அப்போ உடம்புக்கு நல்லது. அப்போ எப்பவுமே നമ്മൾ ഈ ஹோட்டலெல்லாம் போயிருந்தோம், இது நிறைய பெப்பர் அந்த மாதிரியான தான் லிவரில் பார்க்கலாம். இந்த கருவேப்பிலை போட்டுட்டு இந்த மாதிரி உள்ள மசாலா எல்லாம் போட்டுருந்தா அது ஒரு வெரைட்டியாக இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். சரி, எனக்கு டவுட், வீட்டில் உட்காந்து நீங்கள் இப்போ காலையிலேருந்து நைட் வரைக்கும் சமைக்கிறதுல 3 வேளையில 3மே வேற வேற ஸ்பெஷல் சட்னி தான் போடுவீங்களா? ஆமா ஆமா, எப்பவுமே ஃப்ரெஷ் ஆயிட்டு. இப்போ நீங்களே பார்த்தல அரைச்சிட்டு கொண்டு வரது, அது ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டேன். நம்ம அந்த டைம்ல என்ன இன்னைக்கு நாம் என்ன குக் பண்ண வச்சா அந்த மசாலா அரைச்சிட்டு அப்படியே ஆட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சா உங்களுக்கு டைம் மிச்சம்ல. സ്റ്റോർ പണി വെക്കും തോറും അതിന്റെ സ്മെല്ല്, അതിന്റെ ക്വാളിറ്റി, അതിന്റെ തണ്ണി എല്ലാം വറ്റി വറ്റി പോകും. ആമാ, അപ്പൊ നമ്മ இந்த இலையும் കൂടി இந்த കറുവപ്പലയും കൂടി ചില സമയത്ത് അതിന്റെ തണ്ണി എല്ലാം പോയിടും, അതിങ്ങനെ ഒരു വത്തൽ മാതിരി ആയിടും. എന്നാൽ അതില് അയൺ மட்டும்தான் நமக்கு கிடைக்கும், അതിന്റെ തണ്ണി கிடைக்காது. அப்ப எல்லா பொருளும் இப்படிதான் நம்ம ஃப்ரெஷ் ஆயிட்டு பண்ணி. நிறைய பேர் சொன்னாங்க ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்லாம் நம்ம வந்து ஒரு வாரம் வச்சுக்கலாம், ஒர்க் பண்ணவங்களுக்கு டைம் கிடைக்காதவங்களுக்கு அப்படி பண்ணலாம். ஆனா அந்த மாதிரி தான் டேஸ்ட் இருக்கு. என்னச்சா அதிന്റെ தண்ணி எல்லாம் வத்தி வத்திங்க ஃப்ரிட்ஜில் நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்க, ஒரு வாரம் முடிச்சிருந்தா அது எப்படி இருக்குன்னு നിങ്ങൾക്ക് தெரியும். அப்போ இது என்ன கண்டென்ட்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அரைச்சி நம்ம யூஸ் பண்ணா உடனே யூஸ் பண்ணணும். ஒரு வாரமா நம்ம வச்சு யூஸ் பண்ணோம்னா டேஸ்ட் தான் கொடுக்குமே தவிர அதுல இருந்து ஸ்ட்ரென்த் கிடைக்காது. டேஸ்ட் கொஞ்சம் கம்மி தான் இருக்கும், டேஸ்டும் கம்மியாயிடும். ஆமா ஆமா, என்னச்சா அதுங்க அந்த ஒரிஜினல் இது வத்தி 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 வரும். அப்ப நம்ம கருவாடி சாப்பிடுறதும் மீன் சாப்பிடுறதும் டிஃபரண்ட் இருக்குல்ல, அதே மாதிரி தான். சாங்க பாருங்க பாயிண்ட், மீன் சாப்பிடுறதுக்கும் கருவாடு சாப்பிடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. மீனை ரொம்ப நாள் வச்சா அது என்ன ஆகுது, கருவாடு அது வேற டேஸ்ட். மீன் பச்சையா சாப்பிட்டா, அதாவது பச்சையா வறுத்து சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட். அந்த மாதிரி தான் எல்லா பொருளுமே அப்பப்போ சமைச்சு சாப்பிடணும், புரியுதா? எல்லாத்தையும் ஃப்ரீசரில் அடிக்க வச்சிடறாங்க மேடம். இப்போல்லாம் ஃப்ரீசரில் அடிக்க வச்சிடறாங்க. நாளைக்கு காலைல குழந்தை வந்து பால் சாப்பிடணுமா, இன்னைக்கே காய்ச்சி இன்னைக்கே அதை ஃப்ரிட்ஜில் வச்சுறாங்க. அப்பெல்லாம் கூட நாளைக்கு காலைல தான் காசணும். ஓகே, தெரிஞ்சுக்கிங்க. சாப்பாடுலாம் அப்பப்போ செஞ்சு போடுங்க. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க, திட்டிட்டேன் நான். இப்போ சால்ட்டு போடு, சால்ட்டு கொஞ்சம் தேவையான அளவு. ஸோ இந்த கருவேப்பிலை அந்த ஸ்பெஷல் சட்னி ஒன்று அரைச்சுமே, அதில் அந்த கருவேப்பிலை அதிகமாக போட்டிருக்கோம் தானே? ஆமாம், கருவேப்பிலை பச்சையிலே போட்டு அதான் நான் எண்ணெயில் அரைச்சு அந்த ஃப்ளேவர் அப்படி வருது இல்லை? ஆமாம் ஆமாம், கருவேப்பிலை ஃப்ளேவர் அடிக்குது. நீங்கள் இந்த மாதிரிலாம் வெரைட்டியாக சமைக்கிறீங்களா? பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கலாம் பொறாமப்பட மாட்டாங்க நீங்கள் பயங்கரமாக சமைக்கிறீங்கன்னு? அவரൊന്നും பொறாமப்பட மாட்டேன். அவரெல்லாம் பார்க்க இதே மாதிரி ஒரு எல்லா டிவிக்காரும் வந்து வரும்போ அவர் பார்த்துட்டு இருப்பாங்க. பின்னாடி என்ன இன்டர்வியூல எந்த ப்ரோக்ராம்கள் அதெல்லாம் என்ன அதெல்லாம் வந்து உங்களுக்கு பெருமை. பட் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணோம், நீங்க இந்த மாதிரி சமைச்சு அக்கா இந்த பாருங்க புதுசா சிக்கன் செஞ்சிருக்கேன், அக்கா இங்க பாருங்க நான் புதுசா இது செஞ்சிருக்கேன், நீங்க திருப்பி கொடுக்கணும். ஓகேவா? நீங்க மட்டும் சமைச்சு நீங்களே சாப்பிட கூடாது. டிவிக்காரங்க பத்திரிக்காரங்க வரும்போது அவங்களுக்கு மட்டும் சமைச்சு தாங்க நீங்க சாப்பிடுங்கலாம் சொல்லக்கூடாது. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எப்பவுமே நம்மளோட டேஸ்ட் தெரிஞ்சிருக்கணும் அவங்களுக்கு. ஓகேவா? சுற்றி உள்ளவங்களும் வெளியில் இருக்கிறவங்களும் எல்லாருக்கும் கொடுக்கும், எல்லாருக்கும் கொடுக்கும். அவங்களுக்கு எல்லாம் ஒரு நாளும் ஒரு வெளியிலுக்கு ஒருத்தருக்கு கொடுத்தா தான் எங்க வீட்டுல நாங்க சாப்பிடுவோம். அப்படியா? எப்பவுமே 3 வேளையில ஒரு வேளை யாருக்கா வெளில ஒரு வேளையில யாருக்கெങ്കിലും கொடுக்கும். நம்மளோட ஸ்டாஃப்கள் அந்த மாதிரி யாரெങ്കിലും வந்திருந்தா ஒரு வேளை ஒரு கொடுத்துடும். ஓகே, ஒரு வேளை எல்லாரும் கொடுப்பாங்க. இவங்க அட்ரஸ் தெரிஞ்சதுன்னா சாப்பாடுக்கே வழியில்லாதவங்க இங்க வந்துட்டு சாப்பாடு ஒரு வேளை வாங்கி சாப்பிடுவோம். அல்ல நாங்க சில டைம்ல மாசத்துல சில டைம்ல நாங்க சாப்பாடு அங்க அட்ரஸ் ஒன்றும் தேவையில்லை, ஒரு இடத்து கொண்டு போயிட்டு பேக் பண்ணி கொடுப்பீங்க. ஆமா, நீங்களா வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்றுடாதீங்க நாங்க சும்மா கறி கூட சொல்லுவோம் அப்படின்றாங்க. இவங்களா எங்கெங்கெல்லாம் தோணுதோ அங்கெல்லாம் போயிட்டு பேக் பண்ணி எடுத்து போய் கொடுத்துருவாங்க. நிகழ்ச்சி பார்த்தவங்களும் நிறைய பேர் எனக்கு செய்து மேடம் இப்படி இருக்கே எப்படி இருக்கேன்னுட்டு அவங்க கொண்டு தரும். அது நான் டேஸ்ட் பண்ணும், என்னால முடிஞ்சது அவங்களுக்கும் பண்ணி கொடுக்கும். நீங்களும் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருப்பீங்க. பைசாக்கா சும்மாவா? இல்ல இல்ல, என் வீட்டுக்கு வரவங்களுக்கு எல்லாம் சும்மா தான். உங்க வீட்டுக்கு வரவங்களுக்கு எல்லாம் சும்மா தான். பால் கொழுக்கட்டை செய்வீங்களா? ஸ்வீட் டெசர்ட்லாம் எல்லாமே செய்யும். சும்மா இந்த மாஸ்டர் செஃப் சும்மா நாங்க ஒன்றும் கொடுத்த பேர் இல்லை, ஒரு பட்டம் எல்லாம் படிச்ச ஒரு பட்டம் தான் தந்திருக்கிறது.
அது காரணம் எல்லாம் தெரியணும், எல்லாம் எல்லாமே கத்துக்கணும்ல மேடம். எல்லாமே எனக்கு நான்வெஜ் மட்டும் தான் நல்லா சமைக்க தெரியும், வெஜ் சமைக்க தெரியாதுன்னு சொல்லவும் கூடாது. வெஜ் தான் எனக்கு தெரியும், நான்வெஜ் எனக்கு தெரியவே தெரியாதுன்னு யாரும் சொல்லவும் கூடாது. கத்துக்கணும், ஒண்ணா கத்துக்கணும். எப்பவுமே வெஜ்ன்னு சொல்லும்போது என்னெல்லாம் பண்ணணும், அப்ப நம்ம ஒரு இலை சும்மா ஒரு கீரை பண்ண கூட அந்த கீரையில என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் செய்யணும், அந்த மாதிரி தான் இது. நான்வெஜ்ல மட்டும் இல்ல, நான்வெஜ்ல எனக்கு கொஞ்சம் வெரைட்டி பண்ணலாம். வெஜ் நான் நிறைய பண்ணி கொடுத்திருக்கேன், பண்ணாலும் தெரியும். ஓகே, கிரியேட்டிவிட்டி நிறைய இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முட்டை பொடி மாஸ் தனியா, கீரை தனியா பண்றதை விட கீரை நல்லா வேக வச்சு எடுத்து முட்டை பொடி மாசை பண்ணிட்டு ரெண்டுத்தையும் போட்டு அப்படி கம்பைன் பண்ணி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு செம்மையா இருக்கும். குழந்தைங்க வெறும் கீரை அப்படின்னா சத்தியமா சாப்பிடவே சாப்பிடாதுங்க. ஏன்னா நம்மளும் குழந்தையா இருக்கும்போது சாப்பிட்டுருப்போமா, கீரை மட்டும் நைஸாக நவுச்சி வச்சிருவோம்ல, அந்த மாதிரி தான். முட்டை பொடி மாசோட கீரையை போட்டு பிசைஞ்சு கொடுத்தா குழந்தைங்க அந்த முட்டை சாப்பிட்றதுக்காகவே அந்த கீரையும் சாப்பிடுவோம். ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு அவங்க உடம்புக்குள்ளேயும் போகும். ஓகே, அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. முடிச்சா அவ்வளோதானா? சூப்பரா. இப்போ வந்து நாங்கள் டிஷ் ரெடி பண்ணுறோம். இது அழகாக நாங்கள் ஒரு பவுலில் டிஸ்பிளே கேட்க போகிறோம், பாருங்க. ஸோ ரொம்பவே பிரமாதமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த டிஷ்ஷோட நேம் தான் கருவேப்பிலை லிவர் ஃப்ரை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இவங்க எப்பவுமே ஒரு டிஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஏதாவது பேஸ்ட், அது என்ன சொல்லுவீங்க, ஸ்பெஷல் சட்னி மசாலா, ஸ்பெஷல் மசாலா செய்வாங்க, ஆட் பண்ணுவாங்க. அந்த வகையில் இன்னைக்கு கருவேப்பிலை வச்சு செஞ்ச ஒரு ஸ்பெஷல் மசாலா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிவர் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது ஃப்ளேவரு. கண்டிப்பாக கோல்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் சாப்பிட்டா கோல்டு போய்டும் அப்படின்னு நினைக்கிறேன். குழந்தைங்களாம் இதுக்கப்புறம் வந்து அவாய்ட் பண்ணாது, லிவர்லாம் சாப்பிட்றதுக்குலாம் அவாய்ட் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான ஃபுட்டை இந்த மாதிரி டேஸ்ட்டில் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. இது இல்லாமல் மக்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா மெசேஜ்? குழந்தைகளை நிறைய மொபைல் யூஸ் பண்ணுறேன், அது கொஞ்சம் அவாய்ட் பண்ண. முன்னாடி எல்லாம் நிறைய நம்ம ஹோம்ஒர்க் எல்லாம் படிக்க எனக்கு நிறைய இருக்கு. இது பார்த்து கொண்டே இருக்கும்போது அவங்களுக்கு படிப்பு கம்மியாகும். பின்ன மொபைல் வரைந்து பெரியவரும் குழந்தைகளும் யூஸ்ஃபுல் காரியத்தில் மட்டும்தான் யூஸ் பண்ணோம். தேவையில்லாண்டு நிறைய பிரச்சனைகள் இதனால வேண்டு. பிரச்சனை கொடுக்காத நமக்கு நல்லது மட்டும் செய்யற மாதிரி யூஸ்ஃபுல் ஆக்கணும். அதுதான் எல்லார்கிட்டும் சொல்லணும். மேடம், நான் மொபைல் யூஸ் பண்ணல. நான் மொபைல் யூஸ் பண்ண மாட்டேன். நல்லதுன்னு யூஸ் பண்ணலாம். ஓகே, எப்பாவது யூஸ் பண்ணலான்ட்டாங்க. ஸோ மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லதாக இருக்குது, கெட்டதாக இருக்குது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சு போன விஷயம். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம சும்மா யூஸ் பண்ணல, அது ஏதாவது ஒரு கட்டத்தில் போய் முடிஞ்சிடுது. அதனால் மொபைலை பார்த்து பத்திரமா யூஸ் பண்ணுவாங்க. மொபைல் அப்படின்ற ஒரு விஷயம் எதுக்காக, நம்ம எங்கே இருக்கோம் ஏது இருக்கோன்னு ஒரு மெசேஜ் வீட்டுக்கு வந்து நம்ம த்ரூ பண்ணுறதுக்காக மட்டும்தான். பட் நம்ம அதை தவிர்த்து நீங்களே மனசாட்சியோடு சொல்லுங்கள், அந்த மொபைல் நீங்கள் இப்போ வச்சுருக்கீங்களே, என்னைக்காவது உங்கள் வீட்டுக்கு வந்து அம்மா நான் ஆஃபீஸ்க்கு வந்து ரீச் ஆகிட்டேன், அம்மா நான் காலேஜுக்கு வந்து ரீச் ஆகிட்டேன், அம்மா காலேஜ் வந்து கிளம்புறேன், அம்மா ஆஃபீஸ் வந்து கிளம்புறேன்னு யாராவது சொல்லுவோமா? கிடையவே கிடையாது. ஆனால் உண்மையான யூசேஜ் பார்த்தா அதுதான், நம்ம எங்கே இருக்கோம் ஏது இருக்கோன்னு நம்மளுக்கு நெருங்கியவங்க கிட்ட நம்ம டச்சில் இருக்கிறதுக்காக தான். நெருங்கியவங்க அப்படின்னோடனே நிறைய பேர் நான் இப்போ எங்கள் தகவல் எல்லாமே சொல்லிட்டு தானே இருக்கேன் எங்கள் ஆள்கிட்ட அப்படின்னா அது லவ், அது இல்லை. பேரண்ட்ஸ் கிட்டே வந்து டச்சில் இருங்க. ஏன்னா உங்களுக்கு மொபைல் நீங்கள் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்து உங்களுக்கு எல்லாமே பண்ணுறவங்க அவங்க எதிர்பார்ப்பாங்கல்ல நம்ம பிள்ளைங்க எங்கே இருக்காங்க, இப்போ காலேஜ் வந்து கரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்களா, பஸ்ஸில் இருக்காங்களா, ஆட்டோவில் வந்துட்டு இருக்காங்களான்னு அவங்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ பெற்றவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் செஞ்சால் அவங்களும் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவாங்க. மேடம், நீங்கள் சூப்பராக சமைக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் சூப்பரான மெசேஜும் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு கேப்டன் டிவி அண்ட் ஸ்டைல் ஒன் வழங்கும் இந்த கிஃப்ட்டும் வச்சு. ஓகே, என்ஜாய் பண்ணுங்க. பாய் சொல்லுங்கள். பாய். கருவேப்பிலை லிவர் ஃப்ரை செய்கிறது எப்படின்னு ரீகாப் சொல்லுவாங்க, கேளுங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு அது வதங்கி அப்புறம் சோம்பு போடணும். சோம்பு போட்டு அது வதங்கி அப்புறம் நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, நம்மளோட ஸ்பெஷல் மசாலையும் போட்டு நம்ம ஈரல் போட்டு அப்பளுக்கு அது வெந்திருக்கு. அந்த டைமில் கருவேப்பிலை வெங்காயத்தாள் போட்டு ஒரு டேஸ்ட் ஆயா ஈரல் கிரேவி தயார். எங்க வீட்டு சமையல்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க 9840042025.